வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வான்கோழி முட்டை எப்படி அடை வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துருங்க. அதாவது நம்ம வான்கோழி முட்டை அடை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முட்டையை வான்கோழி முட்டை போட்ட உடனே அதை நம்ம பத்திரமா எடுத்து நம்ம நெல் இருக்குல்ல அதுக்குள்ளே வச்சு நம்ம அதை நம்ம பாதுகாக்கணும் பார்த்துருங்க. அதாவது ஏன்னா வான்கோழி முட்டை சீக்கிரமாக கெட்டு போயிடும் பார்த்துருங்க. நமக்கு அதாவது குளிர் நேரத்தில் ஒரு 9 நாட்கள் வரைக்கும் நல்லாயிருக்கும் பார்த்துருங்க. அதே மாதிரி வெயில் காலத்தில் அப்படின்னு பார்த்தா 5 to 6 நாட்களுக்கு மட்டும்தான் நமக்கு அந்த முட்டையை அடை வைக்கக்கூடிய திறனில் இருக்கும் பார்த்துருங்க. அதுக்கு மேலே நமக்கு அந்த முட்டையை நம்ம அடை வைக்க முடியாது பார்த்துருங்க. அடை வச்சாலும் குஞ்சு பொரிக்காது, அதனோட குஞ்சு பொரிப்பு திறன் கம்மியாயிரும் பார்த்துருங்க. அதனால் முட்டையை நம்ம எப்போவுமே பாதுகாப்பாக வைக்கிறது ரொம்ப முக்கியம் பார்த்துருங்க. அடை வைக்க முன்னக்கூட்டி எப்படின்னா, இப்போ இதில் நாங்கள் மொத்தம் 8 முட்டை அடை வச்சுருக்கோம் பார்த்துருங்க. இந்த கோழி கொஞ்சம் பெரிய கோழி அப்படிங்கிறனால இதுக்கு 8 முட்டை அடை வச்சுருக்கோம். ஆனால் எப்போவுமே வான்கோழிக்கு 7 முட்டை தான் நம்ம அடை வைக்கணும் பார்த்துருங்க. 7 முட்டை தான் அதுக்கு அந்த வான்கோழி ரெக்கைக்குள்ளே இருக்கைக்கு கரெக்டாக இருக்கும் பார்த்துருங்க. நம்ம அதுக்கு அதிகமாக முட்டை வைக்கும்போது என்ன ஆகும்னா, அதில் ஒரு சில முட்டைகள் கூ முட்டையாக ஆயிரும், அதாவது பொரிக்காமல் வேஸ்ட் ஆயிரும் பார்த்துருங்க நமக்கு. இதோ பாருங்கள். ஆனால் நம்ம முட்டை அடை வைக்கிறதுக்கு முன்னக்கூட்டி அதில் என்னென்ன பொருட்கள்லாம் வச்சு வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். பாருங்கள், இதே மாதிரி ஒரு இரும்பு துண்டு எடுத்துக்கணும் பார்த்துருங்க. அதே மாதிரி வத்தல் எடுத்துக்கணும் பார்த்துருங்க. வத்தல் ஒன்று கண்டிப்பாக வைக்கணும் பார்த்துருங்க. அதாவது இந்த கோழிகளுக்கு இந்த பெயின் தொல்லைகள் எதுவுமே வராமல் இருக்கும் பார்த்துருங்க. அதே மாதிரி இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி கறி துண்டு ஒன்று கலந்து வைக்கணும் பார்த்துருங்க. எப்போவுமே நம்ம முட்டை அடை வைக்கும்போது சும்மா வைக்கக்கூடாது பார்த்துருங்க. இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கலந்து வைக்கணும் பார்த்துருங்க. அதே மாதிரி கீழே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மணல் போட்டிருக்கோம் பார்த்துருங்க. அந்த மணல் கூட அடுப்பு சாம்பலை கலந்து வைக்கணும் பார்த்துருங்க. அப்படி கலந்து வைக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த கோழி 28 நாள் அடை உட்காரணும் பார்த்துருங்க. அப்படிங்கிற சமயத்தில் என்ன ஆகும்னா, அந்த கோழிக்கு பேன் பிடிக்க ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. பேன் பிடிச்சிட்டுனா அந்த கோழி அடையில் உட்காராது, எந்திரிச்சு தூர போயிடும் பார்த்துருங்க. அதனால் அதுக்கு பெயின் பிடிக்காமல் இருக்கேக்கு நம்ம அந்த மணல் கூட அந்த அடுப்பு சாம்பலை கலந்து வச்சுருக்கோம் பார்த்துருங்க. இதோ பாருங்கள், இந்த வான்கோழியோட முட்டை பொரிப்பு திறன் கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்கும் பார்த்துருங்க. முட்டையை நம்ம பாதுகாப்பாக வச்சு எடுத்து அடை வச்சா மட்டும்தான் நமக்கு அந்த முட்டையோட பொரிப்பு திறன் அதிகமாக இருக்கும் பார்த்துருங்க. இல்லைன்னா நமக்கு பொரிப்பு திறன் கம்மியாகிரும் பார்த்துருங்க. அதாவது இதனோட முட்டை பொரிப்பு காலம் அப்படின்னு பார்த்தா 28 நாள் பார்த்துருங்க. அதாவது நாட்டுக்கோழிகளுக்கு எல்லாமே 21 நாட்கள் தான் பார்த்துருங்க. இதுக்கு 28 நாள் ஆகும் பார்த்துருங்க. அதனால் நம்ம நல்ல தரமான கோழிகளை வச்சு அடைக்காக்க வைக்கணும் பார்த்துருங்க. அதாவது முதல்ல அடைக்கி படுத்துருக்கோம் அந்த கோழியெல்லாம் வைக்கக்கூடாது பார்த்துருங்க. ஏன்னா அது சூடு தாங்க முடியாமல் அது கொஞ்ச நாளையில் எந்திரிச்சு தூரம் போயிடும் பார்த்துருங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஏற்கனவே அடை காத்து அனுபவம் உள்ள கோழிகளை எடுத்து வைக்கணும் பார்த்துருங்க. அப்படி வச்சா மட்டும்னா நமக்கு அந்த கோழிகளால் 28 நாட்கள் அடை காக்க முடியும் பார்த்துருங்க. பாருங்கள், இதில் எந்த மாதிரியா முட்டையை வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி வைக்கல் வச்சு வச்சுருக்கோம் பார்த்துருங்க. அந்த வைக்கல் வச்சு வைக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த கோழியோட சூடு அப்படியே அந்த முட்டைக்கு உள்ளே பரவி நிற்கும் பார்த்துருங்க, வெளியே போகாது பார்த்துருங்க. ஏன்னா இது மழை காலம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்துருங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில் உள்ள கோழியை நான் காட்டுறேன் பார்த்துருங்க உங்களுக்கு. அதுவும் இதே மாதிரி தான் வான்கோழி முட்டை வச்சு அடை வச்சுருக்கோம் பார்த்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த கோழிக்குமே நாங்கள் 7 முட்டை வச்சு அடை வச்சுருக்கோம் பார்த்துருங்க. இது வச்சு ஒரு 8 நாள் ஆயிடுச்சு பார்த்துருங்க. அதனால தான் இந்த கோழி இந்த முட்டைக்கு மேலே இருந்து எந்திரிச்சு வெளியில் போகாமல் அப்படியே இருக்குது பார்த்துருங்க. ஆனால் நாங்கள் ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா அந்த கோழியை எடுத்து வெளியில் விடுவோம் பார்த்துருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கோழி இற மேய்ஞ்சிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வரோம் பார்த்துருங்க. இல்லைன்னா ஏன்னா 28 நாளும் நமக்கு இற எதுவும் சாப்பிடாமல் இருந்துச்சுன்னா அந்த கோழி இறக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு பார்த்துருங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு 2 நாளைக்கு ஒருக்காவது இந்த கோழியை வெளியே எடுத்து விட்டுருணும் பார்த்துருங்க. அப்போ தான் அந்த கோழியோட அடை உட்காரக்கூடிய திறன் அதிகமாகிட்டு இருக்கும் பார்த்துருங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் பாருங்கள், இதுலேயுமே அந்த இரும்பு துண்டு
வத்தல் அந்த கறித்தூள் எல்லாமே வச்சுருக்கோம் பார்த்துருங்க. வச்சு தான் நம்ம வந்து அடை வைக்கணும் பார்த்துருங்க. அதேமாதிரி வைக்கலுக்கு மேலே வச்சு தான் அந்த முட்டையை அடை வச்சுருக்கோம் பார்த்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த கோழிக்கு பக்கத்தில் போகும்போது எவ்வளவு கோவப்படுது பார்த்துருங்க. இதனோட அடைகாக்கும் திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த கோழியும் இதில் உள்ள முட்டை நமக்கு வந்து 28 நாளையில் நமக்கு வந்து கொஞ்சம் வெளியே வந்துடும் பார்த்துருங்க. மேக்ஸிமம் நமக்கு இதில் வந்து 100% பொரிப்புத்திறன் இருக்கும் பார்த்துருங்க. அதனால் நமக்கு கவலைப்பட தேவையில்லை. பாருங்கள், இந்த கோழி வந்து எவ்வளவு சின்சியராக அடை காத்துட்ருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், இன்னொன்று நம்ம முட்டை அடை வைக்கும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா இதோ ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தரமான முட்டைகளை எடுத்து அடை வைக்கணும் பார்த்துருங்க. நமக்கு ஒரு சில முட்டைகளை பார்க்கும்போது நமக்கு தெரியும் பார்த்துருங்க. இந்த மேலே உள்ள தோடுகள் எல்லாமே ஒரு செதில் மாதிரி, அதாவது சரியான சத்து இல்லாமல் அந்த கோழி வந்து இந்த தோல் முட்டை அப்படி இந்த மாதிரி முட்டைகளை விடும் பார்த்துருங்க. அந்த மாதிரியான முட்டைகளை நம்ம வந்து அடை வைக்கக்கூடாது பார்த்துருங்க. அடை வச்சாலே அந்த முட்டையோட பொரிப்புத்திறன் வந்து நமக்கு கம்மியாயிரும் பார்த்துருங்க. இந்த மாதிரி தரமான முட்டைகளை நம்ம அடக்கி வைக்கணும் பார்த்துருங்க. அப்படி வச்சா மட்டும் தான் நமக்கு 100% பொரிப்புத்திறனை நம்ம எதிர்பார்க்க முடியும் பார்த்துருங்க. பாருங்கள், வான்கோழி முட்டையோட கலர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த வெள்ளைக்கு மேலே புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள். இதுதான் வான்கோழி முட்டை பார்த்துருங்க. இப்போ இந்த இதில் படுத்துக்கூடிய கோழி வந்து 2 நாள் ஆச்சு வச்சு, இது வந்து இறமையதுக்கு வெளியில் போயிருக்கு பார்த்துருங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கழிஞ்சு இந்த கோழியை பிடிச்சி உள்ளே அடைச்சிருவோம் பார்த்துருங்க. ஏன்னா இந்த முட்டையோட சூடு வந்து நமக்கு வெளியே போயிட்டே இருக்கும். அதனால் இந்த கோழி வந்து 28 நாட்கள் தொடர்ந்து அடக்காக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த கோழியை பிடிச்சி வெளியில் விட்டுருக்கோம் பார்த்துருங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வான்கோழி முட்டை எப்படி அடை வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதனோட பொரிப்பு காலம் எத்தனை நாள் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி.